ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சினிமாட்டிக் அப்டேட். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சமுத்திரக்கனி நடிப்பில் இப்போ ரிலீஸ் ஆகிற காத்திருக்க படம் தான் வெள்ளை யானை. இந்த படத்தை தியேட்டர்ஸ் தான் ரிலீஸ் பண்ணணும்னு இருந்தாங்க. சமீபத்தில் தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாமே முடித்தாங்க. இப்போ இந்த படத்துடைய அப்டேட் என்னென்னா, இந்த படத்தை ஸ்ட்ரெயிட்டாக சன் டிவியில் கொண்டு வர போகிறாங்க. எப்போ கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வரக்கூடிய 11ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தேட்டரில் கூட வரல இந்த படம், ஸ்ட்ரெயிட்டாக சன் டிவியில் வரப்போகுது. அதனால் எல்லாருமே சன் டிவியில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இந்த படம் வந்து ஒரு சூப்பராக இருக்குமா, நம்ம சமுத்திரக்கனியே சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. ஆகப்போக இந்த படம் சன் டிவியில் 3 மணிக்கு சண்டே வரப்போகுது. நீங்கள் இந்த படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஆகப்போக இந்த படம் வந்து சண்டே 3 மணிக்கு இந்த படத்தை ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.